ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். திஸ் இஸ் அஸ்வினி. வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்னைக்கு வீடியோவில் வந்து நான் வெஜிடபிள்ஸ் எப்படி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்றத தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ சிம்பிளாக நம்ம வந்து 1 வீக்குக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் மட்டுமே வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை ஸ்டோர் பண்ணி எப்படி வைக்கிறேன் அப்படின்றத தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் தான் இப்போ நான் 1 வீக் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ வீக்லி நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இந்த வீக்குக்கு நான் வெறும் வந்து பிரிஞ்சால், லேடிஸ் ஃபிங்கர், சவ் கேரட், குடமிளகா, ஸோ இந்த மாதிரி டிஷ்ஷஸ் தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ அதனால் என்னென்ன தேவையோ அது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் தக்காளி வந்து எடுத்து வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து நான் தக்காளி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ எப்போவுமே அதை புல் அவுட் பண்ணி நம்ம எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ தக்காளியோட விலை பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஒரு 1/2 கிலோ தக்காளி மட்டும் வாங்கிட்டு வந்து அதை ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆல்ரெடி வச்சுருந்த தக்காளியை எடுத்து மேலே வச்சாச்சு. ஸோ இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் பிளாஸ்டிக் பாக்ஸ் தான். பட் இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. இது கீழே கொடுத்துருக்க அந்த ஒரு பிளேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காய்கறிலாம் மாய்ஸ்ட் ஆகி அதில் வர தண்ணிலாம் வந்து கீழே வந்துடும், கீழே வந்து ஸ்டோர் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் இந்த பிளேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம வைக்கும்போது மாய்ஸ்ட் ஆகி போகிற தண்ணியெல்லாம் கீழே போகிறனால வெஜிடபிள்ஸ் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து பிரிஞ்சால்ஸ்லாம் வந்து இதில் வச்சுட்டு நான் உள்ளே வைக்க போகிறேன். இது பாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்குது. ரொம்ப நாளாக நானும் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வாங்கின பாக்ஸ் தான் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். ஸோ வெண்டைக்காய் வந்து நான் அன்னைக்கு வந்து அந்த டிஷ் வந்து வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணணுன்ட்டு இருந்தேன். அதனால் வந்து கொஞ்சம் வெண்டைக்காவை எடுத்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறதுனால அப்படியே நான் மேலே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ வச்சு காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதே மாதிரி தான் இது வந்து நம்ம தேவையான வெஜிடபிள்ஸ் மட்டும் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய். ஸோ முருங்கைக்காவை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வைக்க போகிறேன். பிகாஸ் நான் அதை நெக்ஸ்ட் டேவே யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றதுனால கட் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டா ப்ளேஸும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறையா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டேவே யூஸ் பண்ணிட போகிறோம் அப்படின்றதுனால எதுவும் பெருசாக ஆக போகிறது இல்லை. ஸோ நம்ம இந்த மாதிரி முருங்கைக்காவை வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதே பாக்ஸில் தான் நான் வந்து வைக்க போகிறேன். ஸோ முருங்கைக்காய் அதை வச்சுட்டு அது கூட வந்து கேரட்டும் வச்சிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். மார்க்கெட் போய் காய்கறி வாங்கிட்டு வர்றதை விட அதை வந்து நம்ம கரெக்டாக என்னென்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி அடுக்கி வைக்கிறதுன்றது ஒரு பெரிய டாஸ்க்கு. ஸோ ஃபஸ்ட்டே அதை நம்ம பண்ணி வச்சுட்டோன்னு பார்த்திங்கன்னா அந்த வீக் ஃபுல்லாக நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சவ்வும் நான் நெக்ஸ்ட் டே பண்ணுற ஐடியாவில் இருக்கனால அதையும் வந்து கட் பண்ணிவிட்டு சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு பாக்ஸில் வச்சிடலாம் அப்படின்ட்டு கட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ சவ் வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள், தண்ணி சத்து நிறையா இருக்குது அப்படின்றதுனால அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸாவது நம்ம எடுத்துக்கணும். ஸோ நான் ரொம்ப வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரியாவது சவ் வந்து சாம்பாரில் இல்லைனா கூட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஷ்ஷில் வந்து சேர்க்க ட்ரை பண்ணுவேன். ஸோ சவ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸ் ஹோல் பாக்ஸ்லேயே வந்து பிடிச்சிரும். ஸோ ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே சவ் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த பிளாஸ்டிக் கவர்ஸு, பேக்ஸ் எல்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் தான் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ டக்குன்னு அழுவி போயிடும். பட் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறனால நமக்கு நிறைய நாள் வந்து அது கெட்டு போகாமல் இருக்குது. ஸோ கொஞ்சம் நமக்கு கன்வீனியண்ட்டாகவும் இருக்குது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. இல்லை எந்த கவரில் எந்த பாக்ஸில் எது வச்சோன்றதே நமக்கு தெரியாது, ரொம்ப டிஃபிகல்ட்டாகவே இருக்கும். ஸோ இப்போ பச்சை மிளகாவை இந்த மாதிரி காம்பெல்லாம் எடுத்துட்டு நான் வச்சுருவேன். ஸோ பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போடுறதுக்கு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். ஸோ நான் அதில் தான் இதெல்லாம் போட போகிறேன். ஸோ இந்த வீடியோ எண்டில் அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எப்படி நான் பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டு வைக்கிறேன். நான் அந்த பாக்ஸ் இன்னுமே கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது சின்ன வெங்காயமாக இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டு வெளியவே வச்சுருவேன், ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். ஸோ சின்ன வெங்காயம் வந்து நம்ம டெய்லி குக்கிங்கில் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அடுத்தது இஞ்சியை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்க தோலை மட்டும் நம்ம லைட்டாக சுரண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் சின்னதாக கட் பண்ணி நான் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுப்பேன். நம்ம வந்து இந்த மாதிரி டீக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆல்ரெடி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைச்சி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா டீக்கும் அதுக்கப்புறம் குக்கிங்கில் யூஸ் பண்ணுறதுக்கும் மட்டுமே கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன். ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணும்போது தேவையான அளவு மட்டும் நம்ம எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் அதெல்லாம் வந்து இந்த மாதிரி நான் வெஜிடபிள் ட்ரே வச்சுருக்கேன்.
ஸோ இந்த ட்ரேல வந்து போட்டு வச்சுருவேன். வெங்காயம், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் இதில தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கப்புறம் தான் இருக்க பெரிய டாஸ்க்கே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் வந்து நம்ம எடுத்து வைக்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா, வாங்கிட்டு வந்த உடனே நம்ம எடுத்து வைக்கலன்னா, அதோட ஃப்ரெஷ்னஸ்ஸே போயிடும். ஸோ அதனால வந்த உடனே இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருவேன். ஸோ காம்பெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு அந்த கருவேப்பிலையோட அந்த கொத்து கொத்தா இருக்கும்ல, ஸோ அத மட்டும் பிச்சு எடுத்துட்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலைய உருவிட்டு, நான் பாக்ஸ்ல போட்டு வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி பிரிச்சு எடுத்துட்டோம்னா, நமக்கு ஈஸியா இருக்கும். நம்ம வந்து கருவேப்பிலை இலைகள உருவுறதுக்காக. நம்ம டெய்லி குக்கிங்கில கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து யூஸ் பண்ணுறனால எவ்வளோ வாங்கி வச்சாலுமே பத்தாது. ஸோ, அதனால ஒரு கொத்தாவே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஸோ, இத வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற விதத்தில ஸ்டோர் பண்ணி வச்சா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 15 டேஸ் வரைக்குமே வரும். இந்த மாரி ஒர்க்லாம் பண்ணும்போது, நான் வந்து டிவில சாங்ஸ் ப்ளே பண்ணிட்டே கேட்பேன். ஸோ, ஒர்க் பண்ற களைப்பே தெரியாம நம்ம ஈஸியா வந்து ஒர்க்க முடிச்சிடலாம். ஸோ, கருவேப்பில பார்த்தீங்கன்னா, ரொம்பவே க்ளீனா இருக்கு. இத வந்து அலசி நம்ம வந்து வெயில்ல காய வச்சு எடுத்து வைக்கணுன்ட்டு இல்ல. ஸோ, நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். நம்ம குக் பண்ணும்போது அத வாஷ் பண்ணிக்கிட்டா போதும். ஸோ, இந்த கண்டெய்னர் தான் நான் சொன்ன கருவேப்பில, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி, அப்புறம் பச்சை மிளகா. இது 3மே நான் இந்த கண்டெய்னர்ல போட்டு வச்சுருவேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ, நம்ம சமையலுக்கு வந்து இந்த ஒரு கண்டெய்னர் எடுத்தா போதும். கண்டிப்பா நம்ம குக்கிங்கில கருவேப்பில, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி யூஸ் பண்ணுவோம்ல. ஸோ, இத எடுத்து வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில வச்சுக்கலாம். ஒண்ணொண்ணும் தனித்தனியா எடுக்கணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. ஸோ, இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது, கீழ டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நம்ம வந்து போட்டோம்னா, அது வந்து கெட்டு போகாம இருக்கும். அந்த மாய்ஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த டிஷ்யூ பேப்பர்ல இருக்கும். ஸோ, நம்ம வீக்லி ஒன்ஸ் அந்த டிஷ்யூ பேப்பர் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டா போதும். நல்லாவே வந்து ஒரு 15 டேஸ் வரைக்குமே உங்களுக்கு எதுவுமே ஆகாது. பச்சை மிளகாலாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு 1 மாசம் வரைக்குமே வரும். அது வந்து இந்த மாதிரி பாக்ஸ்ல வச்சுட்டு நம்ம ஏர் டைட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுறனால, கெட்டு போகாம இருக்கும் ரொம்ப நாளைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி இந்த வாட்டி நெறையவே கெடைச்சது. ஸோ, இத வந்து நம்ம ப்ராப்பரா ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்றதுனால, கீழ இருக்க அந்த ரூட் இருக்குல்ல, அந்த ரூட்ட மட்டும் நான் ஃபர்ஸ்ட்டு கட் பண்ணிருவேன். நான் எப்பவுமே கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாரி சின்ன சின்னதா கட் பண்ணி இந்த கண்டெய்னர்ல போட்டு வச்சுருவேன். ஸோ, நமக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். தேவையான அளவு மட்டும் எடுத்துட்டு வாஷ் பண்ணி நம்ம குக்கிங்கில சேர்த்துக்கலாம். ஸோ, இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணிட்டோம்னா, அந்த கண்டெய்னர்ல போட்டு வைக்கவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் சமையலுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ, அதில கட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா அழுவி போனது அது இதுன்னுலாம் இருக்கும். ஸோ, நம்ம கட் பண்ணும்போதே அத எடுத்து தூக்கி போட்டுட்டோம்னா, நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அது மத்ததெல்லாம் எதுவுமே ஆகாம ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஸோ, இதிலுமே பார்த்தீங்கன்னா, டிஷ்யூ பேப்பர நான் கீழ போட்டுட்டு, அது மேல வந்து நம்ம கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு, அண்ட் மூடி வைக்கும்போது மேலேயும் டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வச்சிரணும். ஸோ, அப்பதான் அது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். கண்டிப்பா 15 டேஸ் வரைக்குமே அது ஃப்ரெஷ்ஷா இருக்கும். எதுவுமே ஆகாது. ஸோ, இந்த மாதிரி தான் நான் எப்பவுமே வந்து பிராக்டிஸ் பண்றேன். ஸோ, இது வந்து நல்லாவே இருக்கு. 15 டேஸ் வரைக்கும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாம ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஸோ, இந்த வெஜிடபிள்ஸ் தான் நான் வந்து இந்த வீக் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ, அத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ, இதில கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். ஸோ, இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா என்னோட சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ, நெக்ஸ்ட் வந்து ஒரு மீல் ப்ரெப் வீடியோ வந்து போடணும் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கேன். ஸோ, இந்த மாரி ஒரு வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இதெல்லாம் எப்படி நான் ஃப்ரிட்ஜில் அரேஞ்ச் பண்ணுறேன்றத ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை பாக்ஸை வந்து கீழே வச்சுட்டு, தக்காளி மேலே வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஜிஞ்சர் வந்து மேலே வச்சுருவேன். அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஒண்ணு நான் கீழே அந்த பாக்ஸில் வைப்பேன், இல்லை ஃப்ரிட்ஜில் காலியாக இருந்தால் மேலேயே வச்சுருவேன். ஸோ இதுதான் என்னோட வெஜிடபிள்ஸ் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறன்ற வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். ஸோ உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அன்டில் தென் பாய் அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.